ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி ஒரு டே டு டே லாக் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப மழை. அதனால் நான் பாட்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். இதெல்லாம் நான் ஷேட்ஸில் வச்சுருப்பேன். சரி கொஞ்சம் மழையில் நனையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மார்னிங் சின்னதாக ஒரு கோலம் போட்டு துளசி மாடத்துக்கு விளக்கு வச்சு பூ வச்சேன். இது என்னோடய வெத்தலை கொடி எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். அந்த கொடி ரொம்ப பெருசாக வந்ததுனால நான் நாட் போட்டு டை பண்ணியிருந்தேன். இது என்னோடய ரோஸ் செடி. இந்த ரோஸ் செடியில் ஒரு சின்ன மொட்டு வந்திருக்குது. மழைக்காக வெளியில் எங்கேயும் போக முடியாதுல்ல, அதனால் என்னோடய குழந்த வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா வீட்டுக்குள்ளே இருந்துட்டு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹாய் சொல்கிறா பாருங்கள். மழை நிற்கவே இல்லைங்க. நல்ல மழை வந்துகிட்டே இருந்தது. கண்டினியூஸாக 4 நாள் மழை பெய்யுதுங்க. எப்படி ட்ரெஸ் எல்லாம் காயும் பாருங்கள். ஆஃப்ரிக்காவில் நல்ல கிளைமேட்டு. அதுக்கப்புறம் நான் 2 பேர்த்துக்கும் தன்யஸ்ரீக்கும் என்னோடய பெரிய பொண்ணுக்கும் ஆவகேடோ ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுத்தேன். நிவாஷினி ஹோம்ஒர்க் செஞ்சுட்டே சாப்பிட்டுட்ருக்கா. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு நான் சோயா ஃப்ரை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி சாதம் பண்ணுறதுக்காக தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வணக்கி வச்சுருக்கேன். சரி கொஞ்சமாக குடமிளகாய் இருந்தது, அதையும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அப்புறம் தயிர் பச்சடி மிக்ஸ் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் நிவாஷினி அம்மா இங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா. என்ன கண்ணு அப்படின்னு போய் பார்த்தா ஒரு சின்ன பாம்புங்கன்னா வெளியில் இந்த மலைக்கு பாருங்கள் எப்படி ஊர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணோன்னா என்னோடய செக்யூரிட்டி கார்டை கூப்பிட்டு இதை எடுத்து போடு அப்படின்னு சொல்லி எடுத்து போடக்காக நான் கூப்பிட்டேன். எவ்வளோ வேகமாக ஊர்ந்துட்டுருக்குது பாருங்களேன். அப்புறம் என்னோடய செக்யூரிட்டி கார்டு அதை எடுத்து போட்டாங்க. அப்புறம் லன்ச் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதம், அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோயா ஃப்ரை எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போது நாங்கள் என்னோடய லன்ச்சை சாப்பிட போகிறோம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.